ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மனை ஸ்பெஷல் ஃபுட். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஹெல்த்தியான சட்னி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா இதுதான் கற்பூரவள்ளி இலை. இந்த இலையை வச்சு தான் இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ண போகிறோம். இந்த கற்பூரவள்ளி இலையில் நான் ஒரு 15 இலை இங்கே எடுத்து வச்சுக்கிறேன். இதை நல்லா நான் கழுவிட்டு இங்கே எடுத்துக்கிறேன். அடுத்து இது கூட ஒரு கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன உருண்டையாக புளி எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் இங்கே நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க இந்த கற்பூரவள்ளி இலையை அதில் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அது சூடானதும் இங்கே எடுத்து வச்சுருக்க இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதும் நம்ம இது கூட வச்சுருக்க இந்த புளி உருண்டை, இந்த தேங்காய் பூ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் ஆறின பிறகு நம்ம இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறுனதும் நான் இங்கே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இதுக்கு தேவையான அளவு உப்பு இங்கே நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அது சூடானது 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இங்கே அரைச்சி வச்சுருக்க இந்த சட்னி அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக இந்த கற்பூரவள்ளி இலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நமக்கு சளி இருமல் இருந்தது அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி இலை சாப்பிட்டோம்னா சரியாயிடும். உங்கள் ரெகுலர் டயட்டில் இந்த கற்பூரவள்ளி சட்னியை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சளி ப்ராப்ளமே சுத்தமாக இருக்காது. இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மனை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.